ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்ஜி டாப் லோடிங் வாஷிங் மிஷின், அதாவது 9 kg கெப்பாசிட்டி. இந்த மிஷின் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க, இந்த மிஷின் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டே இருக்குது. உங்களுக்கு மார்க்கெட்டில் ப்ரைஸிங் 9 கிலோவில் ரொம்ப ரேட் கம்மியாகவும் கிடைக்கிது நமக்கு. அதாவது 9 கிலோ மிஷின் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த மிஷின் 27,000 வருது. டாப் லோடிங் மாடல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா T90SJSF1Z. இது 27,000 ப்ரைஸ் தான். இதில் உள்ள ஃபீச்சர்ஸை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இன்வெர்ட்டர் மோட்டாரோடு வருது. அதாவது ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் மோட்டார். உங்களுக்கு ரொம்ப நாய்ஸ் லெவல் இருக்காது. உங்களுக்கு மிஷின் ஓடுறதே பார்த்திங்கனாக்கா நம்ம கை வச்சு பார்த்தா தான் தெரியும். அந்தளவுக்கு ரொம்ப நாய்ஸ் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். 5 ஸ்டார் ரேட்டடோடு வந்துட்டு உங்களுக்கு ஸ்டார் ரேட்டிங் இருக்கிறதுனால கரண்ட் யூனிட் ரொம்ப கம்மியாகவே ஓடும் நமக்கு. இதில் வந்து ஆட்டோ ரீஸ்டார்ட் ப்ரோக்ராம் இருக்குது. துவச்சிக்கிட்டே இருக்கும்போது கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் கரண்ட் வந்ததுக்கப்புறம் எந்த டைமிங்லேருந்து ஆஃப் ஆகுதோ அதே டைமிங்லேருந்து ரன் ஆகும் நமக்கு. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, வாஷிங் மிஷினை பொறுத்த என்னடா அவங்க 9 kg சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எப்போயுமே வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹையர் கெப்பாசிட்டியாக வாங்கிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் ஃபேமிலியில் நீங்கள் 2 பேர் இல்லை 3 பேர் இருப்பீங்க. இன்னும் குழந்தைங்களாம் பெருசாக உங்களுக்கு துணிகள் ஜாஸ்தியாகும். இப்போ நீங்கள் 6 கிலோ 6.5 கிலோ மிஷின் வாங்குறீங்க அப்படின்னாக்க நீங்கள் மறுபடியும் ஒரு நாளைக்கு 2 வாட்டி நீங்கள் துவைக்கிற மாதிரி இருக்கும். இதே ஒன்ஸ் நீங்கள் வாங்கும் போதே கொஞ்சம் பெட்டராக அந்த மாதிரி கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் துணியும் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். பெரிய பிளாங்கெட் துவைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வசதியாகவே இருக்கும் நமக்கு. வாங்க இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லா டாப் லோடிங் மாதிரியே தான் உங்களுக்கு கிளாத்தை உள்ளுக்குள்ளே போட்டுற போகிறோம். எப்போயுமே நீங்கள் வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா துணி போடுறதுல தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ எந்த ஒரு வாஷிங் மிஷினாக இருந்தாலும் நீங்கள் துணி அப்படியே அள்ளி போடுறீங்க அப்படின்னாக்க மிஷின் ஓடும்போது பார்த்தீங்கன்னா இப்படி ஷேக் ஆகும், வைப்ரேஷன் ஆகும் உங்களுக்கு. இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் துணி போடும்போது ஒவ்வொரு துணியாக எடுத்து உதறி ஒரு துணியை வந்து இந்த மாதிரி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் போடுறீங்க அப்படின்னா அடுத்த துணி போடும்போது இது ஆன்டி கிளாக் டைரெக்ஷனில் போடணும். இப்படி மாற்றி ஒவ்வொரு துணியாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மிஷின் வந்து ஸ்கிரிப்பிங் வாஷ் மெத்தட், கையில் கசக்கி துவைக்கிற மாதிரி தான் நமக்கு துவைக்கும். அப்படிங்கும்போது துணி வந்து ஒன்றோட ஒன்று முறுக்கிக்காது. வாஷிங் குவாலிட்டி நமக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு சர்ஃப் இங்கே போட்டுருங்க, கிளாத்தை உள்ளார போட்டுருங்க, பவர் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே போதும் உங்களுக்கு. அதாவது இந்த ஃபஸ்ட்டு இந்த துணியோட வெயிட்டை வந்து இந்த மிஷின் சென்ஸ் பண்ணும். இதான் ஓவர்லோட் சென்சார் கொடுத்துருப்பாங்க நமக்கு. நீங்கள் துணி எவ்வளோ வெயிட் போட்டிருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு அதுவாகவே தண்ணியும் எடுத்துக்கும், ப்ளஸ் இன்புட் வாட்ஸ் கரண்ட்டும் எடுத்துக்கும் உங்களுக்கு. வேறு எந்த மிஷின்லேயும் இந்த ஆப்ஷன் கிடையாது உங்களுக்கு. ஓவர்லோட் சென்சார் இருக்கிறதுனால நீங்கள் துணி அதிகமாக போட்டிங்கன்னா மிஷின் நமக்கு ஓடாது உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அலாரம் சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சிடும். கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எவ்வளோ வேணால் நீங்கள் போட்டு துவைச்சிக்க முடியும் உங்களுக்கு. அதை ஃபஸ்ட்டு சென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு துவைச்சி அலசி புழிஞ்சு கொடுத்துட்டு மிஷின் ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு மேனுவலாக டைம் செலக்ட் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் பண்ணிக்க முடியும் உங்களுக்கு. இதில் இன்னொரு மெயின் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டர்போ வாஷ். இப்போ பவர் ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நார்மல் வாஷில் வாஷ் பண்ணி கொடுத்துரும். இதில் மெயின் ஃபீச்சர் என்ன டர்போ வாஷ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த டர்போ வாஷ் எதுக்காக அப்படின்னா, இந்த டர்போ வாஷ் ப்ரோக்ராம் கொடுத்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து தண்ணி நல்லா ஃபோர்ஸாக சவர் மாதிரி நல்லா ஸ்ப்ளிட் ஆகும் உங்களுக்கு. இதனால் என்ன ஒரு அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, இப்போ ஜென்ரலாக நீங்கள் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ்ஸோ துணியோ நீங்கள் துவைக்கிறீங்க அப்படின்னாக்கா என்ன ஆகும் அப்படின்னாக்க, துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் அங்கங்கே ஒயிட் கலரில் சின்ன டாட்னஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு. இது மேலேருந்து தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வர்றதுனால சர்ஃபை நல்லா கரைச்சி கொடுத்துரும் உங்களுக்கு. அந்த டாட்னஸ் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் தண்ணியோட செலவு ரொம்ப கம்மியாக எடுக்கும். நார்மலாக எடுக்கிறத விட 40%, அதாவது 70 டோட்டல் வாஷிங்க்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40% வந்து தண்ணி சேவ் ஆகும் உங்களுக்கு. 36% எனர்ஜி சேவிங்ஸ் ஆகும் உங்களுக்கு. ரொம்ப இந்த டர்போ வாஷில் நீங்கள் ப்ரோக்ராம் கொடுக்குறீங்க அப்படின்னா 40% தண்ணியும் சேவ் ஆகும், 36% எனர்ஜியும் சேவிங்ஸ் ஆகும் உங்களுக்கு. அந்த ஒரு ஆப்ஷனும் இதில் கொடுத்தாங்க. மெயின் ஃபீச்சர்ஸ் இதுதான் டர்போ வாஷ் மெத்தட் உங்களுக்கு. ட்ரம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்ல பெரிய கெப்பாசிட்டி, பெரிய பிளாங்கெட் எல்லாமே போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்க முடியும் உங்களுக்கு. 2 நாளைக்கு ஒருக்கா, சின்ன ஃபேமிலி அப்படின்னா 2 நாளைக்கு ஒருக்கா, 3 நாளைக்கு கூட நீங்கள் ஒருக்க போட்டு நீங்கள் துணியை வாஷ் பண்ணிக்கலாம். டெய்லி வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் 3 நாளைக்கு ஒரு டைம் கூட போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்க முடியும் உங்களுக்கு. பெரிய ஃபேமிலி, பெரிய குடும்பம், ஒரு 7-8 பேர் இருக்காங்க அப்படின்னா கூட ஒன் டே யூஸ் பண்ணுற கிளாத்தை போட்டு இதில் நீங்கள் தாராளமாக வாஷ் பண்ணிக்க முடியும் உங்களுக்கு. அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டைனசிஸ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் ஆப் ஒன்று இருக்கும் உங்களுக்கு. இந்த ஆப் எதுக்காக அப்படின்னா,
இப்போ மிஷின் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இந்த அப்ளிகேஷனை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அப்படின்னீங்கனாக்கா உங்கள் மொபைல் ஃபோனை மட்டும் இந்த மிஷின் மேலே வச்சுட்டு இந்த பவர் ஆன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த வாஷ் பட்டன் இருக்குல்ல, ஒரு 3 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு நம்ம மிஷின்லேருந்து ஒரு சவுண்ட் ஒன்று கேட்கும். உங்களுக்கு அந்த சவுண்டை சென்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் மிஷினில் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நீங்கள் மொபைல்லே செக் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு நீங்கள் இதுக்காண்டி நீங்கள் மிஷின் எங்கே வாங்குனீங்களோ நீங்கள் அவங்கள போய் சொல்லிவிட்டு டோல் ஃப்ரீ நம்பர் ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு நீங்களே வீட்டில் ஈஸியாகவே ரொம்ப செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சின்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா அதிலே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை படித்து பார்த்துட்டு நீங்களே அதை கிளியர் பண்ணி உங்கள் மிஷினை நீங்களே சரி பண்ணிக்க முடியும். மேஜர் ப்ராப்ளம் அப்படின்னா அதை நீங்கள் அப்படியே கால் புக் பண்ணிடலாம். வீட்டுக்கு வர டெக்னீஷியன் அதுக்குண்டான ஸ்பேர் பாக்ஸையும் உங்களுக்கு எடுத்துகிட்டே வந்துடுவாங்க. உங்களுக்கு ஓகே வியூவர்ஸ், இந்த மிஷின் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. 9 kg கெப்பாசிட்டி. நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க இந்த மிஷின் நீங்கள் வாங்குங்க. சூப்பரான மாடல், ரொம்ப ரொம்ப எல்ஜியில் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்ட்டுருக்கு. உங்களுக்கு 9 kg இன்வெர்ட்டர் மோட்டார். தேங்க்யூ வியூவர்ஸ். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.